என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எதுக்கு கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? டாக்குக்கா? டாக் பிடிக்குமா உங்களுக்கு? சரி, உங்கள் வீட்டில் டாக் வளர்க்குறீங்களா? யார் யார் வீட்டில் டாக் வளர்க்குறீங்க? ஆ சரி, டாக் நம்மளுக்கு என்னென்ன பண்ணும்? திருடங்கிட்ட யாராவது வீட்டுக்குள்ளே வந்தால் வரவிடாதுல்ல டாக்கு. நம்மளை பாதுகாக்குதா டாக்கு? டாக்குக்கு சாப்பாடுனா போடுவீங்களா? தண்ணி கொடுப்பீங்களா? பெட் அனிமல்ஸை நல்லா பாதுகாப்பாக வளர்க்கணும், சரியா? எங்கே கலர் அடித்தோல எடுத்து காமிங்க, எடுத்து காமிங்க. இசானியா காமிமா. வெரி குட், வெரி குட், வெரி குட். எல்லோரும் காமிங்க, காமிங்க. சூப்பர்.